Hello friends, welcome to Moni's Kitchen. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஒரு ஹெல்தியான ஒரு மஷ்ரூம் சூப். இது குழந்தைகள் எல்லாரும் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு சூப். அது இல்லாம இந்த மஷ்ரூம்ல ரொம்ப அதிகமான புரோட்டீன் இருக்கு, கேலரி ரொம்ப கம்மியா இருக்கு. சோ எல்லாரும் எடுத்துக்கலாம், ரொம்ப நல்லது. நமக்கு மஷ்ரூமே பிடிக்கலங்கறவங்க கூட இந்த மஷ்ரூம் சூப் ரெசிபி டேஸ்ட் பண்ணாங்கன்னா ரொம்பவே பிடிச்சிரும். அதே மாதிரி நீங்க ஹோட்டலுக்கு போய் இனிமே மஷ்ரூம் சூப் சாப்பிடவே மாட்டீங்க, அவ்ளோ டேஸ்டா இருக்கும். அதே மாதிரி ரொம்ப சிம்பிளும் கூட, பெரிய லெவலில் உங்களுக்கு எந்த ஒரு இதுவும் கிடையாது, ஹார்ம்ஃபுல்லான எந்த ஒரு ஐட்டமும் நம்ம ஆட் பண்ண போதில்லை. ரொம்ப நேச்சுரலான ஒரு சூப் இது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இதில் நான் ஒரு 8 பல்லு பூண்டு, பெரிய பல்லு பூண்டு எடுத்திருக்கேன். நீங்கள் சின்னதாக எடுக்கிறீங்கன்னா ஒரு 10லேருந்து 15 வரைக்கும் எடுத்துக்கலாம். அப்புறம் ஒரு துண்டு இஞ்சி எடுத்திருக்கேன். ஸோ நீங்கள் இஞ்சி குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்கன்னா கொஞ்சம் பூண்டையும் இஞ்சியும் கம்மி பண்ணிக்கோங்க. ரொம்ப அதிகமாக கொடுத்தீங்கன்னா ரொம்ப காரமாக இருக்கும். இது ஒரு 4லேருந்து 5 பேர் சாப்பிடக்கூடிய ஒரு ரெசிபி. இது பெப்பர் கார்ன்ஸ் மிளகு ஒரு 20 மிளகு கிட்ட எடுத்திருக்கேன். நீங்கள் அதையும் கம்மி பண்ணிக்கலாம். ஏன்னா இஞ்சி பூண்டுலேயே நேச்சுரலாகவே கொஞ்சம் காரம் ஜாஸ்தியாக இருக்குங்கிறனால பெப்பர் நீங்கள் பெரியவங்க சாப்பிட்றீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. இல்லை குழந்தைங்களுக்கு தான் கொடுக்க போகிறீங்கன்னா கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. ஸோ மஷ்ரூம் இது எதுக்குன்னா நான் அரைக்க போகிறேன். மிக்சிலேயே இதெல்லாம் சேர்த்து அரைக்கும் போது மஷ்ரூமையும் அரைக்க போகிறேன். ஸோ அதனால் 200 கிராம் மஷ்ரூமில் ஒரு 100 கிராம் நான் இப்படி கட் பண்ணி வச்சுருக்கேன். 100 கிராம் கொஞ்சம் மெலிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது சாட் பண்ணுறதுக்கு. ஸோ அப்புறம் கொத்தமல்லி கார்னிஷ்க்கு, தனியாத்தூள் ஒரு 1லேருந்து 1.5 டீஸ்பூனு, மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூனு, உப்பு தேவைக்கேற்ப, எண்ணெய் லைட்டாக அந்த மஷ்ரூமை சாட் பண்ணுறதுக்கு. அது ஆப்ஷனல். உங்களுக்கு நான் சாட் பண்ண வேணான்னா அப்படியே மஷ்ரூம் போட்டுடலாம். பட் இது சாட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் ஃப்ளேவர் அதிகமாக இருக்கும். ஸோ இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, எடுத்து வச்சுருக்கேன் இந்த மஷ்ரூம்ஸு. ஸோ மஷ்ரூம் நல்லா க்ளீன் பண்ணிக்கணும். எப்போவுமே மேலே இருக்க தோலெல்லாம் எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணால் தான் உங்களுக்கு உடம்புக்குமே நல்லது. மேலே இருக்க தோலெல்லாம் எடுத்து நான் க்ளீன் பண்ணியிருக்கேன் இப்போது. ஸோ 8 பூண்டு போட்டிருக்கேன். நான் இஞ்சி கொஞ்சம் கம்மியாகவே போடுறேன். பிகாஸ் இது அடல்ட்ஸ்க்கு ஓகே. நான் எங்கள் வீட்டில் குழந்தை இருக்கனால நான் கொஞ்சம் கம்மியாக போடுறேன். பெப்பரும் நான் எடுத்த அளவை விட பாதி போடுறேன். ஆனால் நீங்கள் அடல்ட்ஸ்க்குன்னா நான் எடுத்த அளவே நீங்கள் போட்டால் சரியாக வரும். ஸோ இப்போ இதோட தனியாலாம் அப்புறமா சேர்த்துக்கலாம். இதை மாத்திரம் இப்போ கொஞ்சம் தண்ணி விட்டு அரைக்க போகிறோம். தண்ணி தேவைக்கேற்பையும் எடுத்து வச்சுருக்கேன் நான். பார்த்தீங்கன்னா இது நல்லா மையாக அரைஞ்சிருச்சு. ஸோ இப்போது வானலியில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றுறேன். போதும் எனக்கு ஒரு டீஸ்பூன் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஸோ இதில் மஷ்ரூமை கொஞ்சம் நான் கடலெண்ணெய் எடுத்திருக்கேன். இதில் மஷ்ரூமை நல்லா சாட் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த அரைச்ச கலவையை எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ இதோட என்ன பண்ண போகிறோம்னா நம்ம எடுத்து வச்சுருக்க உப்பு, மஞ்சள் தூள், தனியாத்தூள் எடுத்துக்கிறோம். இது கொஞ்சம் தண்ணியாக குடித்தாலே நல்லாயிருக்கும். இந்த சூப் திக்காக இருக்கணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு திக்காக வேணும்னா ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவரை அதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். பட் இது திக்காக இருக்கணும்னு அவசியம் இல்லை, அப்படியே நல்லாயிருக்கும். பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு மாதிரி இந்த கலரில் இருக்குது. இது நல்ல கலர் மாதிரி வரும்.
இந்த டைமில் நம்ம இதை ஆஃப் பண்ணிடலாம். உப்பு இன்னும் கொஞ்சம் சேர்த்துருக்கேன், கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி இருக்கு எனக்கு. ஸோ இப்போ வந்து நான் வந்து 5 கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். இது வந்து 4 கிளாஸ்க்கு வரணும், கம்மியாகி வரணும். அது வரைக்கும் இதை வந்து கொதிக்க விடணும். அப்போ தான் அந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனைகள்லாம் போய் சூப் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப எம்மியாக இருக்கும். கண்டிப்பாக யாருக்கு கொடுத்தாலும் வேணானே சொல்ல மாட்டாங்க, அந்தளவுக்கு. ஸோ இப்போ நல்லா கொதித்து உங்களுக்கு வந்து அப்படியே நல்லா கொஞ்சம் குறையணும். பார்த்தீங்கன்னா சூப் நல்லா கொதிச்சிருச்சு. கலர் பார்த்தீங்கன்னா நல்லா மாறி வந்திருக்கு. ஸோ அந்த பச்சை வாசனை எல்லாமே போய் நல்ல ஒரு மஷ்ரூம் ஃப்ளேவர் நல்லா வருது, நல்ல வாசனை. ஸோ இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து இதை ஆஃப் பண்ணிக்கலாம். ஸோ நான் சொன்ன மாதிரி இதை வந்து நான் வந்து குழந்தைங்களுக்காக வந்து கொஞ்சம் காரம் கம்மியாக தான் போட்டேன். ஸோ நான் சொல்லியிருந்த அதே மெஷர்மெண்ட்ஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணியிருந்தீங்கன்னா நல்லா இருக்கும், நல்லா காரமாக இருக்கும். ஸோ அதோட வேணும்னா உங்களுக்கு கொஞ்சம் பெப்பர் நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம்.